Come, join, arise, enjoy. Wish you all the best. FX Polytechnic College, Tharwai, Tirunelveli, 8 km from New Bus Stand. Today's online webinar hosted by FX Polytechnic College, Tharwai, Tirunelveli, conducted by Department of Production Engineering in FX Polytechnic College. Now, I will welcome to our principal, DP Rufus. Welcome to you, sir. Now, I will welcome to our resource person, Ms. K. Divya, Assistant Professor of Civil Engineering in Sethu Institute of Technology, Virudhunagar. Welcome to you, ma'am. Now, I will welcome to our HOD and faculty members of Department of Production Engineering in FX Polytechnic College. Today's online webinar topic is Basics of Strength of Materials. Now, I will hand over the session for our resource person. Everyone present here, I am K. Divya, Assistant Professor, Senior Grade, Department of Civil Engineering, Sethu Institute of Technology. I'm having overall 7 years experience in Department of Civil Engineering. So I'm very happy to be the speaker in webinar on basics of strength of materials. I want to express my sincere thanks to the program coordinator, Mr. I. Silambarasan, Professor, Department of Production Engineering, and my sincere thanks to Mr. M. Hariharasuthan, head of the department, Professor of Department of Production Engineering, FX Polytechnic College. So, now I am the basics of strength of materials. I am going to talk about this in Tamil. So, throughout the seminar, we will discuss what we are talking about in Tamil. First, solid mechanics appadina enna. So namakku theriyum ipo nama production engineering ah irukkatum mechanical engineering civil engineering idu ellame solids patti padikira or engineering subject da. So solid appadina enna nama veed irukku pathingala veeta sutti irukra or beam ah irukkatum column ah irukkatum illa nammala sutti irukka sever idu ellame or solid da or kind of solid. So adhe maadhiri pathinga na production engineering ungaloda crane eduthukonga. Even நம்ம யூஸ் பண்றோம் பாத்தீங்களா manufacturing-க்கு அதாவது பைக் கார் manufacturing-க்கு யூஸ் பண்ற each and everything even bolt and nuts கூட ஒரு kind of solid தான். சோ இந்த solid-ல வந்து force act ஆகறப்போ அது எப்படி react பண்ணுது இத பத்தி படிக்கிற subject தான் solid mechanics. சோ ஒரு bolt and nut வந்து எப்படி react பண்ணுது அப்படினு படிக்கிறதுக்கு இவ்ளோ பெரிய subject இவ்ளோ பெரிய engineering அப்படினு கேட்டீங்கன்னா seriously உள்ள இறங்கி பார்த்தோம் அப்படினு சொன்னா சாலிட் மெக்கானிக்ஸில் படிக்கிறதுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ சாலிட் மெக்கானிக்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அது ரெண்டு விஷயமா டிவைட் ஆகுது. ஒன்று வந்து மெக்கானிக்ஸ் ஆஃப் ரிஜிட் பாடிஸ், மெக்கானிக்ஸ் ஆஃப் டீஃபார்மபிள் சாலிட்ஸ். ஸோ ரிஜிட் பாடிஸ்னா என்ன, டீஃபார்மபிள் சாலிட்ஸ்னா என்ன? ஸோ ரிஜிட் பாடிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிட் அப்படின்றது ஃபிக்ஸட் திங். ஸோ ஃபிக்ஸட் திங் தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம் ரிஜிட் பாடிஸ். நம்ம அடிக்கிறோம் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது ஃப்ராக்சர் ஆகும், ரப்சர் ஆகும், டிஃபார்ம் ஆகாது. ஸோ டிஃபார்மபிள் சாலிட்ஸ்னா என்ன, முதல்ல டிஃபார்மபிள் சாலிட்ஸ்னா என்னன்னு உங்களுக்கு கிளியரா நான் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு வந்து ரிஜிட் பாடிஸ்னா என்னன்னு புரியும். ஸோ டிஃபார்மபிள் சாலிட்ஸ் அப்படின்னா ஒரு ரெயின்போர்ஸ்மெண்ட் கம்பி எடுத்துக்கோங்களேன், ஒரு இரும்பு கம்பி எடுத்துக்கோங்க. அந்த இரும்பு கம்பியை யூடிஎம்ல கொடுத்து ரெண்டு பக்கமும் பிடிச்சு இழுக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இழுபட்டுட்டே போகும், அதுக்கப்புறம் நெக் ஃபார்ம் ஆகும், அதுக்கப்புறம் பிரேக் ஆகும்.
கம்பி வரைக்கும் கூட நம்ம போகவே வேணாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க, ரப்பர் பேண்டை ஒரு அளவுக்கு இழுத்துட்டு விட்டோன்னா திரும்பி அதோட ஷேப்புக்கே வந்துடும். ரொம்ப இழுக்க இழுக்க என்ன ஆகும், எக்ஸ்பாண்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல க்ளோஸா கனெக்ட் ஆயிருக்கிற எல்லா பார்ட்டிகல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா விரிய ஆரம்பிக்கும். தட் இஸ் கால்டு டீஃபர்மேஷன். சில பேருக்கு இதை டீஃபர்மேஷன் சொல்ல தெரியாது, என்ன ஆகுதுன்னு சொல்லுவாங்க, அது உறிஞ்சிக்கிட்டு வருது, பிஞ்சுக்கிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. பட் கலோக்கியல் நேம் நமக்கு தேவையில்லை, தட் இஸ் கால்டு டீஃபர்மேஷன். ஸோ ஒரு பீம்ல இருக்க டிஃப்ளக்ஷனை கூட நம்ம என்னன்னு தான் சொல்லணும், டீஃபர்மேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த டீஃபர்மேஷன் எப்படி இருக்கு, எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்தா அது டீஃபார்ம் ஆகுது, எந்த ஃபோர்ஸ்ல அது உடையுது, எப்போ பிரேக் ஆகுது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஆர் சாலிட் மெக்கானிக்ஸ். நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அப்போ ரிஜிட் பாடினா என்ன, ரிஜிட் பாடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஃபோர்ஸ் கொடுத்த உடனே என்ன ஆயிரும், ரப்சர், பிரேக், அந்த இடத்துல போய் நிற்கும். ஆனால் ரொம்ப ஃபோர்ஸ் தாங்கும் ரிஜிட் பாடி அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் டைமண்ட் கூட ஒரு ரிஜிட் பாடி தான், என்ன ஆகும், அது நம்ம அது என்ன உருகுது, ஐஸ் கட்டி மாதிரி கிடையாது. ஸோ நம்ம ஒரு டெம்பரேச்சர் அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தோன்னே உருகிற விஷயம் கிடையாது டைமண்ட் அப்படின்றது. ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தா மட்டும்தான் என்ன ஆகுது, அது வந்து பிரேக் ஆகுது. ஸோ தட் இஸ் கால்ட் ரிஜிட் பாடி. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் ஆஃப் சாலிட்ஸ் ஆஃப் ரிஜிட் பாடிஸ். அதுதான் நான் என்னன்னு சொன்னேன், ரிஜிட் பாடிஸ் அப்படின்றது ஒரு அளவுக்கு தான் டிஃபார்ம் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட டிஃபார்மே ஆகாது அப்படின்னு கூட நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங், அது வந்து டிஃபார்மே ஆகாது, கிட்டத்தட்ட பிரேக் தான் ஆகும், பிரேக் இல்லைன்னா ரப்சர், அதுதான் அதோட ஃபெயிலியர் கான்செப்டே. டிஃபார்மபிள் சாலிட்ஸ் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்க எல்லா விஷயமுமே டிஃபார்மபிள் பாடிஸ் தான். ஸோ டிஃபார்மபிள் பாடிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும், அதுக்கப்புறம் வளையும், அதுக்கப்புறம் தான் உடையும். ஸோ அது என்ன ஆகுது, கிராஜுவலாக இருக்குது அதோட ஃபெயிலியர். பட் ரிஜிட் பாடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவல் ஃபெயிலியரே கிடையாது. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி, எந்த ஒரு மெட்டீரியலோட ப்ராப்பர்ட்டியை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்ன, சார் மேம் எல்லாருமே எங்களை படிக்க சொல்றாங்கல்ல, அதுதான் ஸ்ட்ரெஸ், அது கிடையாது ஸ்ட்ரெஸ். ஸோ ஏன் அப்போ நம்ம சொல்றோம் அது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு, ஏன்னா நம்மளை வந்து என்ன செய்யறாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க, படிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்றோம். ஸோ வேற என்ன செய்யறாங்க, அம்மா இருக்காங்க வீட்டுலனா சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. ஸோ force is something related to stress. So என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் மெட்டீரியல் மேல நம்ம ஃபோர்ஸ் அப்ளை பண்றோம் அப்படின்னா என்ன ஆகுது, உடனே உறிஞ்சு போயிடுதா, கிடையவே கிடையாது. அது என்ன ஆகுது, அதை தாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுது, கரெக்டா. ஸோ ஒரு இதுதான் ஒரு மெட்டீரியல் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த மெட்டீரியல்ல இந்த ஃபோர்ஸ் அப்ளை பண்ண உடனே இது டப்புன்னு உடஞ்சு போயிடுதா, கிடையாது. ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க, நீங்க யூஸ் பண்ற ஸ்கேல் எடுத்துக்கோங்க, அந்த ஸ்கேல நீங்க வளைக்கிறீங்க அப்படின்னா உடனே உடஞ்சு போயிடுதா, கிடையாது. இல்லை, ஓரளவுக்கு என்ன செய்யுது, அது வந்து ரெசிஸ்ட் பண்ணுது, உங்களோட ஃபோர்ஸ் என்ன பண்ணுது, ரெசிஸ்ட் பண்ணுது. அந்த இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ரொம்ப அதிகமாக ஏற்படுத்த தான் ஃபெயிலியர் ஆகுது. ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னன்னா ஃபோர்ஸ் பர் யூனிட் ஏரியா. ஸோ ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், ஏரியா அப்படின்றது சர்ஃபேஸ் ஏரியா. ஸோ இதுதான் அந்த பாடி அப்படின்னா, இந்த பாடியில எந்த இடத்துல நம்ம ஃபோர்ஸ் அப்ளை பண்றோமோ அந்த ஃபோர்ஸுக்கு கீழே இருக்கிற சர்ஃபேஸ் ஏரியாவை வச்சு நம்ம டிவைட் பண்றப்பதான் நமக்கு என்ன கிடைக்குது, அந்த பர்டிகுலர் ஏரியால இருக்கிற ஸ்ட்ரெஸ் கிடைக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து யூனிட், ஸ்ட்ரெஸ்ஸோட யூனிட் எப்படி கால்குலேட் பண்ணுவோம், ஃபோர்ஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் நியூட்டன்ல எடுப்போம், ஏரியா இன் டேர்ம்ஸ் ஆஃப் எம்எம் ஸ்கொயர்ல எடுப்போம். ஸோ நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர் இஸ் த யூனிட் ஆஃப் ஸ்ட்ரெஸ். ஸோ சில பேர் இதை நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர்ல எழுதுவாங்க, சில பேர் பாஸ்கல்ல எழுதுவாங்க, சில பேர் மெகா பாஸ்கல், ஜிகா பாஸ்கல், என்ன மாதிரி வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம், யூனிட்டை வந்து அரைவ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபோர்ஸ் என்ன டேர்ம்ல சப்ஸ்டியூட் பண்றோம், ஏரியா என்ன டேர்ம்ல சப்ஸ்டியூட் பண்றோம், இதுதான் கான்செப்ட். ஸோ டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸஸ், நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. ஸோ இப்பவே இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பாடி கொடுத்துருக்கேன். இந்த பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது, இந்த பக்கமும் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. இந்த ரெண்டு பக்கமுமே என்ன டைரக்ஷன், எக்ஸ் டைரக்ஷன். ஸோ ஒரு டைரக்ஷன்ல தான் ஃபோர்ஸ் ஆகுது, ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது, ரைட். ஸோ எக்ஸ் அப்படின்ற ஒரு டைரக்ஷன்ல தான் என்ன ஆக்ட் ஆகுது, ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகுது. ஸோ இது வந்து என்ன கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ், யூனி டைரக்ஷனல் ஸ்ட்ரெஸ், ரைட். ஸோ இப்போ இந்த பிக்சர் வந்து பாருங்க, இது ஒரு ஃபோர்ஸ், இது ரெண்டுமே சிங்கிள் ஃபோர்ஸ் தான். ஸோ எக்ஸ் டைரக்ஷன்ல நம்ம சிங்கிள் ஃபோர்ஸ் அப்ளை பண்றோம், ரெண்டு பக்கமும் பிடிச்சி இழுக்கிறோம், ஸோ சிங்கிள் ஃபோர்ஸ். ஸோ இங்கே வந்து பாருங்க, ஒய் டைரக்ஷன்லையும் நம்ம என்ன பண்றோம், ஃபோர்ஸ் கொடுத்து புல் பண்றோம். ஸோ அப்படி பண்றோம் அப்படின்னு சொன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் டைரக்ஷன்லையும் ஃபோர்ஸ் இருக்கு, ஒய் டைரக்ஷன்லையும் ஃபோர்ஸ் இருக்கு. ஸோ திஸ் இஸ் பைஆக்சியல் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ். ஸோ இல்லைன்னா பை டைரக்ஷனல் ஸ்ட்ரெஸ். இங்க வந்து பாருங்க, எக்ஸ் டைரக்ஷன், ஒய் டைரக்ஷன்,
and z direction. So x, y and z. So in the moonu direction layume force act aachu appdin sonna idu triaxial state of stress. Right? So in the maadhiri normal stress ay three kinds irukku. So idukapra vera edavadhu kind iruka stresses la definitely idukapra nama padikka poradha romba mukkiyam. Enna appdina tensile stress, compressive stress. நிறைய பேருக்கு வந்து கடைக்கு போவோம். கடைக்கு போனா அந்த கதவுல வந்து ஒட்டிப்போம், புல் புஷ். நிறைய பேர் வந்து புல்னு போட்டிருந்தா புஷ் பண்ணுவோம், புஷ்னு போட்டிருந்தா புல் பண்ணுவோம். ஸோ இது இதுதான் அந்த கன்ஃபியூஷன். என்ன அப்படின்னா புல் அப்படின்றது பிடிச்சு இழுக்கிறது, புஷ் அப்படின்றது என்னது பிடிச்சு அழுத்துறது. ஸோ தட் இஸ் டென்சைல் அண்ட் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ். புல்லிங் அப்படின்னா பிடிச்சி இழுக்கிறது, தட் இஸ் கால்டு டென்சைல் ஸ்ட்ரெஸ். டென்சைல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, புஷிங் ஃபோர்ஸ் இருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ். புஷிங் ஃபோர்ஸ் கொடுத்ததுனால வர்ற ஒரு ஸ்ட்ரெஸ் தான் டென்சைல் ஸ்ட்ரெஸ். அப்போ கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ்னா என்ன? ஸோ புஷிங் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு பேரு கம்ப்ரஷிவ். சாரி, டென்சைல் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது புல்லிங் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு டென்சைல் ஸ்ட்ரெஸ். ஸோ புல்லிங் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து டென்சைல் ஸ்ட்ரெஸ். இதே வந்து புஷிங் ஃபோர்ஸ், புஷிங் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஸ்பாஞ்சை எடுத்துட்டு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு பக்கமும் பிடிச்சி அழுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்னா ரொம்ப இவ்வளோதான் இருக்கும், இப்படி ஆயிரும். இவ்வளோ பெரிய ஸ்பாஞ்ச் இருக்கிறத நம்ம போட்டு அழுத்தினோம் அப்படின்னு சொன்னா இவ்வளோதான் இருக்கும். அப்படின்னா அது என்ன அர்த்தம், நம்ம புஷ் பண்றதுனால அந்த பாடியில என்ன ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸ்ட்ரெஸ் ஆனதுனால அது என்ன ஆயிடுச்சு, டீஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதே வந்து நான் ரொம்ப பிடிச்சி இழுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒல்லியா நீளமா வந்துடும் அந்த ஸ்பாஞ்சு. ஸோ அப்பனா என்ன பண்றோம், நான் புல் பண்றதுனால அங்க ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆச்சு, அந்ததுனாலதான் என்ன இருக்கு, அங்க டீஃபார்ம் ஆயிருக்கு. ரைட்? ஸோ டென்சைல் ஸ்ட்ரெஸ்னா என்ன, கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ்னா என்ன அப்படின்றது புரிஞ்சுதா? ஸோ புல்லிங் அப்படின்னா பிடிச்சி இழுக்கணும், புஷிங் அப்படின்னா பிடிச்சி அழுத்தணும். அது தெரிஞ்சாலே போதும். ஸோ புஷ் பண்றோம் அப்படின்னு சொன்னா அப்பையும் டீஃபார்ம் ஆகும், புல் பண்றோம் அப்படின்னா அப்பையும் என்ன ஆகும், டீஃபார்ம் ஆகும். அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்து வந்து பியரிங் ஸ்ட்ரெஸ். ஸோ பியரிங் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா இது வந்து சிவில் இன்ஜினியருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, நம்ம வீடு கட்டுறோம் இல்லையா, இந்த காலம் வந்து எங்கே போய் கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே வந்து ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபவுண்டேஷன் எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த கிரவுண்ட் லெவல் கிட்ட இருக்கும். ஸோ நம்மளோட ஃபோர்ஸ் எல்லாமே மொத்தமாக எங்கே போகுதுன்னா அந்த ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷன் அந்த ஃபோர்ஸை வந்து என்ன செய்யுது அப்படின்னா சாயிலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக்கி கொடுக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஃபவுண்டேஷனுக்கும் சுற்றி இருக்க சாயிலுக்கும் நடுவில் ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பேர் தான் பியரிங் ஸ்ட்ரெஸ். ஸோ பியரிங் கெப்பாசிட்டி இல்லாமல் யாருமே இப்போ வீடு கட்டக்கூடாது. ஸோ முதல்ல வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று கண்டுபிடிக்கணும். அந்த சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி நம்ம கண்டுபிடிக்கல அப்படின்னா அந்த பர்டிகுலர் இடத்துல வீடு கட்ட விட மாட்டோம். ஸோ சேஃப் பியரிங் கெப்பாசிட்டின்றது கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்கணும். ஸோ சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா அந்த நிலம் எவ்வளோ கெப்பாசிட்டியாக தாங்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி முதல்ல நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு நிலத்துல என்ன மாதிரி பில்டிங் கட்டலாம் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது யாரோட கடமை, நம்ம இன்ஜினியர்ஸோட கடமை, நம்மளோட கடமை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறது ஷியர் ஸ்ட்ரெஸ். ஸோ ஷியர் ஸ்ட்ரெஸ்க்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஸோ இப்படி ஒரு பிளேட் இருக்கு, ரெண்டு பிளேட்டு. ஸோ இந்த ரெண்டு பிளேட்டை நான் என்ன வச்சு கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு போல்டன் நட்டை வச்சு கனெக்ட் பண்ணுறேன். ரைட்? ஸோ ஒரு போல்டன் நட்டை வச்சு நான் கனெக்ட் பண்ணியிருக்கப்போ இங்கே என்ன பண்ணுறேன், இந்த பிளேட்டையும் ஒரு புல்லிங் ஃபோர்ஸ் கொடுக்குறேன், இந்த பிளேட்லையும் ஒரு புல்லிங் ஃபோர்ஸ் கொடுக்குறேன். நல்லா கேட்டுக்கோங்க, ரெண்டு பக்கமும் நான் என்ன பண்ண போகிறேன், பிடிச்சி இழுக்க போகிறேன். பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா என்ன நடக்கும், இந்த இடத்துல அந்த போல்ட் கட் ஆகும். அதுக்கு பேர் தான் என்னது, ஷியர் ஃபோர்ஸ். ஸோ நான் ஒரு இதை பிடிச்சி இழுக்க போகிறேன் அப்படின்னா ஆப்போசிட் சைடு, அதாவது ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ஃபோர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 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 மெட்டீரியல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியல் என்ன ஆகுது, ரெண்டா பிரேக் ஆகுது. இந்த ஃபோர்ஸ்னால பிரேக் ஆச்சு, ஷியர் ஃபோர்ஸ். ஸோ ஷியர் ஃபோர்ஸ் அப்படின்றது ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ஃபோர்ஸ்க்கு பேர் தான் ஷியர் ஃபோர்ஸ். ஸோ அந்த ஷியர் ஃபோர்ஸ் கொடுத்ததுனால என்ன ஆகுது, அந்த மெட்டீரியல் உடஞ்சே போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னா தட் இஸ் கால்ட் ஷியர் ஸ்ட்ரெஸ். அதுக்கு வந்து இந்த பிளேட் போல்டன் நட்டோட பெஸ்ட் எக்ஸாம்பிள், வேற எதுவுமே கிடையாது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் படிக்கிறோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஸ்ட்ரெயின் அப்படின்னா என்னன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ ஸ்ட்ரெயின்னா என்ன? ஸோ நான் சொன்னது தான், ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பாஞ்சில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் புஷிங் ஃபோர்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ புஷிங் ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும், அந்த ஸ்பாஞ்சு சின்னதாகும், கரெக்டாக? ஸோ அப்போ சின்னதாகிறப்போ இந்த டைமென்ஷன் வந்து என்ன ஆயிடுது, இந்த மாதிரி குட்டியாக போயிடுது. ஸ்பாஞ்ச் என்ன ஆயிடுது, சின்னோண்டாக போயிடுது. அப்போ இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் அந்த இடத்துல மெட்டீரியலே இல்லை, ஏன்னா காற்று வந்து என்ன ஆயிடுச்சு, வெளியேறிச்சு. காற்று வெளியேறிச்சு அப்படின்னா என்ன ஆகும், அந்த மெட்டீரியல் சின்னதாயிடுச்சு. அப்போ இதுதான் என்னது, சேஞ்ச் இன் லென்த். லென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சத்தை காணும். அப்போ அதுதான் என்னது, சேஞ்ச் இன் லென்த். ஸோ அந்த சேஞ்ச் இன் லென்த் டிவைடட் பை ஒரிஜினல் லென்த் போடுறோம் அப்படின்னா அதுதான் ஸ்ட்ரெயின். ஸோ ஸ்ட்ரெயின் இஸ் நத்திங் பட் த மேஜர் டிஃபர்மேஷன். ஸோ அதுதான் வந்து டிஃபர்மேஷனுக்கு முதல் காரணம். என்ன அப்படின்னா ஒரு ஒரு டைமென்ஷன், அது லென்த்தாக இருக்கட்டும், பிரெத்தாக இருக்கட்டும், டெப்த்தாக இருக்கட்டும், டயாமீட்டராக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அங்கே ஒரு டிஃபர்மேஷன் ஏற்படுது அப்படின்னா தட் இஸ் கால்டு ஸ்ட்ரெயின். புரியுதா? ஸோ அந்த ஸ்ட்ரெயினை வந்து நம்ம எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படின்னா சேஞ்ச் இன் டைமென்ஷன் பை ஒரிஜினல் டைமென்ஷன் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எப்படி படித்தோம், ஸ்ட்ரெஸ்ல வந்து படித்தோம் இல்லையா, டென்சைல் ஸ்ட்ரெஸ், கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரெயின் இருக்கும். என்னன்னா டென்சைல் ஸ்ட்ரெயின், டென்சைல் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு சேஞ்ச் இன் டைமென்ஷன் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் அது வந்து டென்சைல் ஸ்ட்ரெயின். கம்ப்ரெசிவ் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு ஸ்ட்ரெயின், ஒரு டிஃபர்மேஷன் ஏற்பட்டது அப்படின்னா அது வந்து கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரெயின். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா லேட்ரல் ஸ்ட்ரெயின், லீனியர் ஸ்ட்ரெயின் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த லேட்ரல் ஸ்ட்ரெயின், லீனியர் ஸ்ட்ரெயின் என்னன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹூக்ஸ் லா அப்படின்றத என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஹூக்ஸ் லா அப்படின்னா என்னன்னா ரப்பர் பேண்டை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரப்பர் பேண்டை நான் வந்து லேசாக இழுத்துட்டு இப்படி விட்டுடுறேன். விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என் கையில் ரப்பர் பேண்ட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது என்ன அர்த்தம்னா அதோட எலாஸ்டிசிட்டி போகலை, அதனால தான் நான் ரப்பர் பேண்டில் அப்ளை பண்ண ஃபோர்ஸை விட்டதுக்கப்புறம் அது ஒரிஜினல் பொசிஷனுக்கே போயிடுச்சு. ஸோ அப்படின்னா அது என்ன அர்த்தம், அதோட எலாஸ்டிசிட்டி போகலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த எலாஸ்டிசிட்டி போகாதப்போ ஹூக்ஸ் லால என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்ட்ரெஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்ட்ரெங்த். இது நிறைய பேர் ஒழுங்காக புரிஞ்சுக்கிறதே இல்லை. என்ன அப்படின்னா இது வந்து நம்ம ரப்பர் பேண்டை வச்சே நம்ம படிக்கக்கூடாது. ஒரு இரும்பு கம்பி எடுத்துக்கோங்க. அந்த இரும்பு கம்பியில் நான் ஃபஸ்ட்டு என்ன செய்கிறேன், ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறேன். நான் லேசாக ஃபோர்ஸ் அப்ளை பண்ணால் ஸ்கேலே உடையாதுப்போ, நான் கொடுக்குற ஃபோர்ஸில் கம்பி உடஞ்சி போயிருமா, உடஞ்சி போகாது, ரைட்? ஸோ நான் லேசாக அந்த கம்பியை பிடிச்சி இழுக்கிறேன். உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் கம்பியை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கம்பிக்கு ஒன்றுமே ஆகாதுன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ நம்மளோட ஃபோர்ஸ் கொடுக்குறோம், அந்த ஃபோர்ஸை விட்டாலும் நமக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ ஒரு எலாஸ்டிசிட்டி பாயிண்ட்டுக்கிட்ட நம்ம போகாதப்போ என்ன ஆகுது, அது வந்து ஒரிஜினல் பொசிஷனுக்கே திரும்பி வந்துடுது. அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்ட்ரெயின். அந்த இடத்துல எலாஸ்டிசிட்டி போகலை. ஸோ அதனால என்ன ஆகுது, ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினும் ப்ரொபோர்ஷனல். அப்போ ப்ரொபோர்ஷனல்னா என்ன அர்த்தம், ஸ்ட்ரெஸ்ஸு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஸ்ட்ரெயினும் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு டிக்ரீஸ் ஆச்சுன்னா ஸ்ட்ரெயினும் டிக்ரீஸ் ஆயிரும். அப்போ நான் ஃபோர்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா அது எக்ஸ்பேண்ட் ஆகும், நான் ஃபோர்ஸை விட்டுட்டேன் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸும் குறைஞ்சிரும் ஸ்ட்ரெயினும் குறைஞ்சிரும். அதுக்கு பேர் தான் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸையும் ஸ்ட்ரெயினையும் டிவைட் பண்ணுறப்போ நமக்கு என்ன கிடைக்குது, ஒரு கான்ஸ்டன்ட் கிடைக்குது. அந்த கான்ஸ்டன்ட் என்ன, அந்த கான்ஸ்டன்ட்டுக்கு பேர் தான் மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி. ஸோ வித்தின் த எலாஸ்டிக் லிமிட், அதுதான் ரொம்ப ரொம்ப முடிக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியம். வித்தின் த லிமிட் இல்லை, வித்தின் த எலாஸ்டிக் லிமிட். வித்தின் த எலாஸ்டிக் லிமிட் ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினையும் நம்ம டிவைட் பண்ணோம்னா ஒரு கான்ஸ்டன்ட் கிடைக்கும். அந்த கான்ஸ்டன்ட் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், யங்ஸ் மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு இன்னொரு பேர் தான் என்னது, மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி, ரைட்? இந்த மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ராடே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராடோட யங்ஸ் மாடுலஸ் என்னது, 2 × 10⁵ நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர். மார்க்கெட்ல நிறைய கம்பி இருக்கு. என்னென்ன கம்பி இருக்கு, சூர்யா டிஎம்டி இருக்கு, நமிதா ஒரு ஆடுக்கு வருவாங்களே அந்த டிஎம்டி பார் இருக்கு, நிறைய டிஎம்டி பார் இருக்கு. ஆனா அதோட யங்ஸ் மாடுலஸ் 2 × 10⁵ இல்லை அப்படின்னா நமிதா இல்லை நயன்தாரா வந்தாலே எவனும் வாங்கக்கூடாது. அதுதான் முக்கியம். ஸோ யங்ஸ் மாடுலஸ்ன்றது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, அந்த மெட்டீரியலோட ப்ராப்பர்ட்டி. ஸோ யார் வந்தால் வாங்கணும், இவங்க வந்தால் வாங்கக்கூடாது அப்படின்றது கிடையாது. அந்த மெட்டீரியலோட ப்ராப்பர்ட்டி யங்ஸ் மாடுலஸ் அப்படின்றது 2 × 10⁵ நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயரா இருந்தால் தான் வாங்கணும் ஒரு இன்ஜினியர். அப்படி இல்லை, இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் வாங்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு இன்ஜினியர் கிடையாது
அப்படின்றதா அந்த விஷயம். சோ நான் சொல்றது வந்து சிவில் இன்ஜினியரிங் அந்த கட்டுக்கம்பிக்கு மட்டும் நான் சொல்லல, இதே வந்து எல்லா மெட்டீரியல்ஸும். இப்ப கார் வந்து பாத்தீங்கன்னா காரோட மேக், மேல இருக்கிற அந்த பாடி அது ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலுக்கு என்ன எங்ஸ் மாடல்ஸ் இருக்கணுமோ அது இருந்தா தான் அந்த மெட்டீரியல் நம்ம வாங்கணும். காரணம் கிடையாது, ஏரோப்ளைனுக்கு மேல இருக்கு பாத்தீங்களா, அந்த மெட்டீரியலுக்கு என்ன எங்ஸ் மாடல்ஸோட நம்ம மெட்டீரியல் வாங்கணுமோ அந்த மாடல்ஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டில தான் வாங்கணும். புரியுதா? மாடல்ஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி அப்படின்றது பிளேஸ் அ வைட்டல் ரோல் இன் மெட்டீரியல்ஸ், சீரியஸ்லி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாய்சன்ஸ் ரேஷியோ. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம லேட்ரல் ஸ்ட்ரெயினையும் லாங்கிடியூடனல் ஸ்ட்ரெயினும் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஸோ லாங்கிடியூடனல் ஸ்ட்ரெயின், லாங் அப்படின்னே வந்துருச்சா. ஸோ லாங் அப்படின்னா என்னது, லென்த் பேஸ் பண்ணி வர ஒரு டாப். ஸோ லென்த்தில் வந்து டைமென்ஷன் சேஞ்ச் ஆகுது, ஓகேவா? ஸோ லாங்கிடியூடனல் ஸ்ட்ரெயின் அப்படின்னா என்ன ஆகும், லாங்கிடியூடனல் ஸ்ட்ரெயின் அப்படின்னா என்னன்னா சேஞ்ச் இன் லென்த் divided by original length. So, இதுக்கு பேர் தான் என்னது, longitudinal strain. சரியா? So, length தவிர ஒரு மெட்டீரியல்ல வேற என்னென்ன டைமென்ஷன் இருக்கும் அதுதான் முக்கியம். ஸோ லேட்ரல் ஸ்ட்ரெயின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரெத்தில் சேஞ்ச் ஆயிருக்கலாம், இல்லைன்னா டெப்த்தில் சேஞ்ச் ஆயிருக்கலாம். ஸோ அதெல்லாம் நமக்கு எதுக்கு கீழே வரும், லேட்ரல் ஸ்ட்ரெயினுக்கு கீழே வரும். ஸோ சேஞ்ச் இன் பிரெத் பை ஒரிஜினல் பிரெத், சேஞ்ச் இன் டெப்த் பை ஒரிஜினல் டெப்த் அப்படின்றது தான் என்னது, லேட்ரல் ஸ்ட்ரெயின். ஸோ ஒரு ஸ்பாஞ்சுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு எத்தனை ஃபேஸஸ் இருக்கு, 6 ஃபேஸஸ் இருக்கு. ஸோ இப்பயும் உங்க வீட்டில் ஸ்பாஞ்ச் இருக்கும், நீங்க வந்து பாருங்க, டாப் அண்ட் பாட்டம், லெஃப்ட் அண்ட் ரைட், அது போக ஃப்ரண்ட் அண்ட் பேக்னு ஒரு சைட் இருக்கும். ஸோ மொத்தம் 6 ஃபேஸஸ் இருக்கு. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா அது 3 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட். ஆமாவா? ஸோ நான் எப்படி போட்டு இழுத்தேனாலும் அழுத்தினேனாலும் மூணு பக்கமும் என்ன ஆகுது, டைமென்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது, கரெக்டா? ஸோ அந்த மாதிரி டைமென்ஷன் சேஞ்ச் ஆகுறப்போ லேட்ரல் ஸ்ட்ரெயினையும் லாங்கிடியூடனல் ஸ்ட்ரெயினையும் டிவைட் பண்ணால் நமக்கு ஒரு ரேஷியோ கிடைக்கும். அந்த ரேஷியோக்கு பேர் தான் பாய்சான்ஸ் ரேஷியோ. எப்படி வந்து மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி பாய்சான்ஸ் ரேஷியோவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏன் அப்படின்னா இது வந்து என்ன ஆகுது, ஸ்ட்ரெயின் அப்படின்றது அந்த டைமென்ஷன் வந்து சேஞ்ச் ஆகுது, சேஞ்ச் ஆகக்கூடாது கிட்டத்தட்ட. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான மெட்டீரியலை தான் நம்ம எதை எடுக்கணும், எதுக்கு எடுக்கணும், நம்மளோட மேனுஃபேக்சரிங்க்கு எடுக்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாய்சன்ஸ் ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ இவங்களை என்ன கொடுத்துருக்காங்க, எல்லா இன்ஜினியரிங் மெட்டீரியல்ஸ்க்கும் பாய்சன்ஸ் ரேஷியோ எந்த ரெண்டு வேல்யூக்கு நடுவில் இருக்கணுமா, 0.25, 0.3, 1 கூட அவங்க சொல்லலை, 0.2, 0.3 தான் அவங்க வேல்யூவே கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் நம்ம மேனுஃபேக்சரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கெல்லாம் சூஸ் பண்ணுறோம், நீங்களே யோசித்து பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி. இப்போ மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி பார்த்தோம். ஸோ மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலேட் பண்ணுறது, அதாவது டைரக்ட் ஸ்ட்ரெஸ் பை டைரக்ட் ஸ்ட்ரெயின், ரைட்? ஸோ இதே வந்து மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி. மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஷியர் மாடுலஸ் அப்படின்றது பேர். ஸோ ஷியர் மாடுலஸ் அப்படின்னா என்ன சொல்லுவோம், ஷியர் ஸ்ட்ரெஸ் பை ஷியர் ஸ்ட்ரெயின். பல்க் மாடுலஸ் அப்படின்னா வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் பை சாரி வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெஸ் டிவைடட் பை வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின். ஸோ இந்த மூணு மாடல்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்ஜினியரிங் மெட்டீரியல்ஸ்க்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த மூணு மெட்டீரியல்ஸ் அதாவது இந்த மூணு எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ரிலேட்டட். அதுக்கான ரிலேஷன்ஸ் தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா யங்ஸ் மாடல்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2 times ஆஃப் ஷியர் மாடல்ஸ் இன்டூ 1 plus பாய்சன்ஸ் ரேஷியோ. இது எல்லாமே பாருங்க, நான் ஒரு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா யங்ஸ் மாடல்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன், பாய்சன்ஸ் ரேஷியோ ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஷியர் மாடல்ஸையும் தாங்கணும், வால்யூமெட்ரிக் மாடல்ஸ் அதாவது பல்க் மாடல்ஸையுமே தாங்கணும். ஸோ எல்லாத்துலேயுமே தான் அது பெஸ்டான மெட்டீரியலாக இருக்கா இல்லையான்னு பார்த்தா நம்ம என்ன செய்யணும், ஒரு ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்குனாலும் சூஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு கான்ஸ்டன்ட் நமக்கு தெரிஞ்சால் கூட இன்னொரு கான்ஸ்டன்ட்டை ஈஸியாக நம்மளால் என்ன செய்ய முடியும், இந்த ஈக்குவேஷனை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ நீங்கள் சொன்னீங்க இதெல்லாம் இருக்கணும் அதெல்லாம் இருக்கணும். ஸோ ஓவராலாக ஒரு மெட்டீரியல் அப்படின்னா அதில் என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்கணும், கரெக்டாக? ஸோ ஃபஸ்ட்டு அந்த ப்ராப்பர்ட்டி என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மெட்டீரியலில் என்ன கைண்ட் ஆஃப் ஃபோர்ஸஸ்லாம் ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம சொன்னோம் பிடிச்சி இழுக்கிறோம் அப்படின்னா அது டென்ஷன், பிடிச்சி அழுத்துறோம் அப்படின்னா கம்ப்ரெஷன். ஸோ இது போக நிறைய ஃபோர்ஸஸ் இருக்குது. என்ன அப்படின்னா ஸ்கேல ஒருத்தவங்க வாங்குறாங்க, கடையில் வாங்குறாங்கன்னா முதல்ல அந்த பையன் செய்கிற வேலை என்னென்னா இப்படி வளர்ச்சி பார்ப்போம், அதுக்கு பேர் என்ன, பெண்டிங் ஃபோர்ஸ், ஓகேவா? அப்புறம் ஒரு பென்சிலை வந்து வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன்,
டென்ஷனா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்வோம், இப்படி இப்படியே செஞ்சுட்டு உட்காந்துருப்போம் கிளாஸ்ல. அது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நான் வந்து லெஃப்ட் டு ரைட் திருப்புறேன், இன்னொரு பக்கம் ரைட் டு லெஃப்ட் திருப்புறேன், அது வந்து டார்ஷன், ரைட். ஸோ டென்ஷன் அதாவது இழுக்கிற ஃபோர்ஸ், அழுத்துற ஃபோர்ஸ் மட்டும் இல்லை, திருகிற ஃபோர்ஸும் இருக்கு, வளைக்கிற ஃபோர்ஸ். திருகிற ஃபோர்ஸ்க்கு பேர் டார்ஷன். நீங்கள் வீட்டில் அம்மாலாம் துணி புளிவாங்க பார்த்துருக்கீங்களா, தண்ணி வடிக்கிறதுக்கு புளிவாங்க, அதுக்கு பேர் தான் டார்ஷன், ரைட். ஸோ பெண்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வளைக்கிறது, அதெல்லாம் பெண்டிங் ஃபோர்ஸ். இந்த எல்லா ஃபோர்ஸையும் தாங்கணும் அப்படின்னா ஒரு மெட்டீரியல் அப்படின்றது என்ன ஃபோர்ஸஸை தாங்கணும், ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ், சரியா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சடனாக நீங்கள் வந்து ரோடில் போயிட்டு இருக்கப்போ ஒரு ஆக்சிடென்ட் பார்க்குறீங்க, ஒரு காரோ ஒரு பைக்கோ ரெண்டுமே இடிச்சுக்கிறது. ஸோ அவங்க பிளான் பண்ணிட்டு வந்து மூதுறாங்களா, கிடையாது. ஸோ அதுவாக நடக்கிறது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இம்பாக்ட், நம்ம எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் ஒரு சடன் ஃபோர்ஸ், அதுலேயும் வந்து வெரி ஹெவி ஃபோர்ஸ், அதுக்கு பேர் தான் என்ன ஃபோர்ஸு, இம்பாக்ட் ஃபோர்ஸ். ஒரு மெட்டீரியல் அப்படின்றது அதையும் தாங்கணும். ஸோ உங்களுக்கு அந்த கார் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன அப்படின்னா இடித்தா கூட நெவியாது அப்படின்னு சொல்கிறாங்களா. ஸோ அப்போனா என்ன அர்த்தம், இம்பாக்ட் ஃபோர்ஸு ரொம்ப தாங்குது, அந்த அந்த காரோட பாடி இம்பாக்ட் ஃபோர்ஸை ரெசிஸ்ட் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த மெட்டீரியல் என்ன பண்ணுது, இம்பாக்ட் ஃபோர்ஸையும் தாங்குது, இழுக்கிற அழுத்துற திருகிற வளைக்கிற ஃபோர்ஸ் மட்டும் இல்லை, இம்பாக்டையும் தாங்குது, ஓகேவா. ஸோ அடுத்து வந்து இந்த வடிவேல் டைலாக் மாதிரி தான், ஒரு தடவை அடித்தா நான் தாங்கிக்குவேன், அடிச்சுக்கிட்டே இருந்தால் நான் எப்படா தாங்குவேன் அப்படின்னு கேட்போம். அதுதான் ஃபேக்டிக். ஃபேக்டிக் அப்படின்னா என்னன்னா, ஒரு பர்டிகுலர் இன்டர்வல் டைம்ல வந்து திருப்பி திருப்பி அடிக்கிறது, ஒரே இடத்துல அடிச்சுக்கிட்டே இருக்கிறது, அதுக்கு பேர் தான் ஃபேக்டிக். அதாவது ஃபேட்டிக் அப்படின்னா, நம்ம சில பேர் வந்து இங்கிலீஷ் பேசுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐ எம் ஃபேட்டிக் ரைட் நவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா டயர்டு, அதாவது அந்த மெம்பர் வந்து டயர்டே ஆயிடும், ரிப்பீட்டடா ஒரு இடத்துல அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் என்ன ஆகும், டென்ஸ் டு டயர்டு, ரிப்பீட்டா அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அதோட ப்ராப்பர்டிஸ், அதோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா அது இழக்கும், அதுக்கு பேர் தான் ஃபேட்டிக் ஃபோர்ஸ். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே எது தாங்கும், ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் தாங்கணும்னா, இந்த மாதிரி லோ ஃபோர்ஸ் எல்லாம் தாங்கணும்னா அந்த மெட்டீரியலில் என்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கணும், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளில் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த சிம்பிள் எக்ஸாம்பிளை ஒரு கான்செப்ட்லேயே நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்றது தான் என்னோட இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கிராஃப், இது வந்து உங்களோட டிப்ளோமேட்டிக் கோர்ஸில் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக், எஸ்பெஷலி ஃபார் சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ். ஸோ இங்கே வந்து பாருங்கள், இந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கிராஃப் வந்து எதன் மூலமாக கிடைச்சிது அப்படின்னா, டிஎம்டி பார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முறுக்கு கம்பி, அந்த முறுக்கு கம்பியை வந்து யூடிஎம்ல வச்சு இழுத்தோம் அப்படின்னா அந்த அதில் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் அண்ட் டிஃபோர்மேஷன் கிடைக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி போட்ட கிராஃப் தான் இது. ஸோ இது எது ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற கிராஃப்னா, ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஸ்ட்ரெயினுக்கும் நடுவில் இருக்கிற கிராஃப். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினுக்கு நடுவில் இந்த கிராஃபை வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட், சாரி கிட்டத்தட்ட ஆறு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கேன், என்னென்ன, ஏ பி சி டி இ அண்ட் எஃப், ஓகேவா. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டிருந்து வருவோம், என்ன பார்த்தோம், ஹூக்ஸ்லாம் பார்த்தோம். ஹூக்ஸ்லால நான் என்ன சொன்னேன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்ட்ரெயின், அதுக்கு முதல்ல முக்கியமாக ஒரு வார்த்தை இருக்கணும், வித்தின் த எலாஸ்டிக் லிமிட், அந்த வித்தின் த எலாஸ்டிக் லிமிட்டு தான் ஏ பாயிண்ட். ஸோ ஏ பாயிண்ட் வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எலாஸ்டிக் லிமிட்டுன்னு சொல்கிறோம், ஓகேவா. ஸோ இது வரைக்கும் நீ எவ்வளோ ஃபோர்ஸ் அப்ளை பண்ணாலும் இத்தனோண்டு கூட உங்களால் டிஃபார்மேஷன் பார்க்க முடியாது. ஸோ தட் இஸ் கால்ட் எலாஸ்டிக் லிமிட். இந்த இடத்துல நீங்கள் வந்து யூடிஎம் மிஷினை ஆஃப் பண்ணால் கூட அந்த மெம்பர் வந்து பழைய மாதிரி மாறிடும், அந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு லேசர் இழுத்து கொடுத்துருந்தது அப்படின்னா மறுபடியும் நீ 30 சென்டிமீட்டர் அங்கே வச்சுருந்தீங்கன்னா 30 சென்டிமீட்டராகவே உங்கள் கையில் கிடச்சிடும். தட் இஸ் கால்டு எலாஸ்டிக் லிமிட். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு இன்க்ரீஸ் ஆக ஸ்ட்ரெயினும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. ஸ்ட்ரெஸ்ஸு மேலே போக போக ஸ்ட்ரெயினும் மேலே போய்கிட்டே இருக்குது, இந்த சைடு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு மேலே இன்க்ரீஸ் ஆகுது, ஸ்ட்ரெயின் வந்து இந்த பக்கமாக இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்ட்ரென்த். இந்த பாயிண்ட்ல வந்து கரஸ்பாண்டிங் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஸ்ட்ரெயினையும் எடுத்து நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வரும், யங்ஸ் மாடுலஸ் இஸ் ஈக்குவல் டு 2×10^5 நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர்னு வரும், டெஃபினட்டாக வரும். அந்த மெட்டீரியலோட யங்ஸ் மாடுலஸ் என்ன, 2×10^5 தானே. ஸோ யங்ஸ் மாடுலஸ் எப்படி கால்குலேட் பண்ணணும், ஸ்ட்ரெஸ் பை ஸ்ட்ரெயின், கண்டிப்பாக வரும்.
ரைட். ஸோ அப்போ ஏ பாயிண்ட் வரைக்கும் எலாஸ்டிக் லிமிட்டு, இதுக்குள்ளதான் ஹூக்ஸ்லாம் அக்செப்டபுள், ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல், யங்ஸ் மாடல்ஸும் 2 × 10⁴. அப்போ மற்ற 5 பாயிண்ட் என்ன அதான் பார்ப்போம். ஸோ பி பாயிண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பி இஸ் த ஈல்டு லிமிட், ரைட். ஸோ ஈல்டு லிமிட் அப்படின்னா அது வந்து இழுத்தா இனிமேல் என்ன ஆகாது, மறுபடியும் ஒரிஜினல் பொசிஷனுக்கு வராது அப்படின்னு அர்த்தம், ரைட். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிசிட்டி போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இட் இஸ் என்டர் இன் டு த பிளாஸ்டிக் லிமிட், ரைட். ஸோ பிளாஸ்டிக் லிமிட்குள்ளே என்டர் ஆகிற பாயிண்ட் தான் பி பாயிண்ட். அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஈல்டு பாயிண்ட் அப்படின்றதையும் சொல்கிறோம், ரைட். ஸோ இங்கே வந்து பாருங்க, அடுத்து வந்து சி அண்ட் டி. சியை நம்ம என்ன சொல்கிறோம், சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பர் ஈல்டு பாயிண்ட், டி வந்து பார்த்தீங்கன்னா லோயர் ஈல்டு பாயிண்ட். இதுக்கப்புறம் ஈல்டிங்கே கிடையாது, அதாவது டி பாயிண்ட் வரைக்கும் தான் அந்த மெட்டீரியல் நம்ம கைவசம் இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு என்ன நடந்தாலும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அந்த மாதிரி. ஸோ சி பாயிண்ட்ன்றது என்னது, அப்பர் ஈல்டு பாயிண்ட், சி பாயிண்ட்ன்றது லோயர் ஈல்டு பாயிண்ட், இதுக்கப்புறம் எல்லாமே கை மீறி போயிடுச்சு, ரைட். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் இந்த கம்பியில என்ன ஆக ஆரம்பிக்கும், மொத்தமாக டிஃபர்மேஷன், அதாவது என்னால் மாற்றவே முடியாத டிஃபர்மேஷன், அதோட சரௌண்ட் அதோட சுற்று வட்டாரம் என்ன சொல்றது, லாங்கிடியூடினலாகவும் சேஞ்ச் இருக்கும், லேட்டர்லாகவும் சேஞ்ச் இருக்கும், லென்த்லையும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். லேட்டர் டைமென்ஷன் அப்படின்னா அந்த கம்பியை பொறுத்த வரைக்கும் டயாமீட்டர், அந்த டயாமீட்டர்லையும் சேஞ்ச் இருக்கும், ரைட். ஸோ இ பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நெக்கு ஃபார்ம் ஆயிடும், ஓகே. ஸோ அடுத்து எஃப்ல என்ன, வேற என்ன, அடுத்து உடஞ்சு போயிடும். ஸோ எஃப் இஸ் அ ஃப்ராக்சர் பாயிண்ட். ஸோ ஒரு கம்பி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறப்போ அது எத்தனை லிமிட், எத்தனை பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி வருது பார்த்தீங்களா, இதுதான் அந்த இன்ஜினியரிங்கோட பியூட்டி. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து எவ்வளோ அழகாக ஸ்டடி பண்ணியிருக்காங்க, அல்டிமேட் ஸ்ட்ரெஸ், அல்டிமேட் பாயிண்ட், ஈல்டு ஸ்ட்ரெஸ், ஈல்டு பாயிண்ட், ஹூக்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இதில் இதே மாதிரி தான் நம்ம எல்லா மெட்டீரியலுக்குமே பார்க்கணும். ஸோ நாட் ஒன்லி கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல், அது ஏரோப்ளைன் செய்கிற மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, ஸ்கூட்டர் செய்கிற சாதாரண மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் நடுவில் இருக்க ரிலேஷன்ஷிப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இதில் இதுக்கப்புறம் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, இப்போ என்னாச்சு, நான் வந்து ஒரு அந்த கம்பியில் பிடிச்சி இழுத்த உடனே அது உடையலை. ஏன் அது உடையலை அப்படின்னா, இது வந்து ஒரு டக்டைல் மெட்டீரியல். வாட் இஸ் டக்டைல், அதுக்கு தான் நான் இவ்வளோ பெரிய கதை சொன்னேன். டக்டைல் அப்படின்னா என்னன்னா, அது வந்து ஃபோர்ஸ் கொடுக்க உடனே என்ன ஆகாது, உடையாது. அது என்ன செய்யும், டிஃபார்ம் ஆகும், ரைட். ஸோ அப்போ டிஃபார்ம் இழுத்துக்கிட்டே இருக்கும், அதாவது என்ன சொல்றது, கொடுக்க கொடுக்க ஃபோர்ஸை வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்கும், எவ்வளோ அடைச்சாலும் தாங்கும், அதுக்கு பேர் தான் டக்டைல் மெட்டீரியல். அதே மாதிரி தான் எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்தாலும் என்ன செய்யும், அந்த டக்டைல் மெட்டீரியல் உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ தட் இஸ் கால்ட் டக்டைல் மெட்டீரியல். ஒரு கம்பி டக்டைல் மெட்டீரியல், இரும்பு கம்பி என்ன மெட்டீரியல், டக்டைல் மெட்டீரியல். தூக்கத்துல எந்திரிச்சு கேட்டா கூட தெரியணும், கம்பி வந்து என்னது, டக்டைல் மெட்டீரியல். அப்ப பிரிட்டில் மெட்டீரியல்னா என்ன, சாக் பீஸ், உங்க ப்ரொஃபசர்ஸ் யூஸ் பண்ற சாக் பீஸ், நீ வந்து அழுத்தி உடைக்கவே வேணாம், லேசா பிடிச்சி இழுங்க, என்ன ஆயிரும், உடஞ்சு போயிடும். தட் இஸ் கால்ட் பிரிட்டில் மெட்டீரியல். உங்க வீட்டை சுற்றி ஏதாவது மரம் இருக்கு, மரத்துல காஞ்ச சருகு வந்து இப்ப இருக்காது, கொஞ்சம் சம்மர் சீசன்ல பாத்தீங்கன்னா சருகு இருக்கும், அந்த சருகை கையில எடுத்து லேஸ் அப்படி பாருங்க, நொறுங்கி போயிடும், நொறுங்கி போயிடும். தட் இஸ் கால்ட் பிரிட்டில் மெட்டீரியல், ரைட். ஸோ டக்டைல் மெட்டீரியல் அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்தாலும் உள்வாங்கிக்கிட்டு கடைசியில் அதால் முடியவே முடியாதுன்றப்பதான் என்ன ஆகுது, பிரேக் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது. பிரிட்டில் அப்படின்னு உடனே ஃபோர்ஸ் அப்ளை பண்ண உடனே என்ன ஆயிரும், ஃப்ராக்சர், ரப்சர், பிரேக், ஃபெயிலியர், இதுதான். ஸோ பிரிட்டில் டக்டைல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஆப்போசிட், ரைட். ஸோ அடுத்த ப்ராப்பர்ட்டி என்னன்னா ஹார்னஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் அம்மா சமைக்கிறப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணுறவங்க. ஏன் வந்து அலுமினியம் வச்சு வீடு கட்டுறது இல்லை, ஏன் வந்து இரும்புல உங்களால் ஒரு மோட்டார் பைக் எதுவுமே செய்ய முடியல, யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஹார்னஸ் அப்படின்றது அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா எந்த ஒரு மெட்டல் யூஸ் பண்ணி என்ன விஷயத்த செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒரு ஸ்கூட்டர் என்ன மெட்டலில் செஞ்சுருக்காங்க, அதே மாதிரி ஒரு நம்மளோட தட்டு ஏன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது, நம்ம ஏன் இரும்பு தட்டில் சாப்பிடக்கூடாதா, ஏன்னா அது வெயிட் அதிகம். ஸோ அந்த மாதிரி வெயிட் அதிகமான ஒரு விஷயத்த நம்ம எதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணியிருப்போம்,
அலுமினியம் அப்படின்னு பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப லைட்டான மெட்டீரியல். அந்த லைட்டான மெட்டீரியல்ல நம்ம என்ன செய்யறது கிடையாது, வீடு கட்டுறது கிடையாது, வேற எதுவும் ப்ரொடக்ஷனுக்கோ ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங்க்கு நம்ம யூஸ் பண்றது கிடையாது. ஆனா எதுக்கு யூஸ் பண்ணிருக்கோம், அடுப்புக்கு அடுப்புல வைக்கிற பாத்திரம் கண்டு உருவாக்குறதுக்கு யூஸ் பண்றோம். காப்பர், காப்பர் வந்து பாத்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் கேபிள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள இருக்கும். ஸோ எல்லா மெட்டலும் இந்த மெட்டலா அது என்ன பர்பஸ்க்குன்னு இருக்கு. ஸோ அது இது எல்லாமே எப்படி கேட்டகரைஸ் பண்றாங்க அப்படின்னா ஹார்ட்னஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்பர்ட்டி பேஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் ஸ்ட்ரென்த். இம்பாக்டை பத்தி நான் உங்களுக்கு நிறையவே சொன்னேன். என்ன அப்படின்னா சடன்லி அப்ளைடு லோடுக்கு பேர் தான் இம்பாக்ட். ஸோ அந்த சடன்லி அப்ளைடு லோடை வந்து எது மேக்சிமமா தாங்கும் அப்படின்னா ஸ்டீல் தான் தாங்கும். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் அந்த ஆட்டோமொபைல்ஸா இருக்கட்டும், வீட்டில் இருக்க கட்டு கம்பியா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீலா இருக்கு, ரைட்? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் அந்த அளவுக்கு தாங்கும் வென் கம்பேர்ட் டு அலுமினியம், காப்பர், இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு தாங்காது. நெக்ஸ்ட் டாபிக் வந்து டார்ஷன். ஸோ டார்ஷன் அப்படின்றத பத்தி இப்பதான் நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சேன். ஸோ டார்ஷன் அப்படின்னா என்னன்னா வீட்டில் அம்மா வந்து போர்வைய தண்ணியை புளியறதுக்கு சுத்துவாங்க பாத்தீங்களா, ரெண்டு கையும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுத்து, தட் இஸ் கால்டு டார்ஷன். ஸோ டார்க் வந்து டெவலப் ஆகுது. என்ன அது எனக்கு இது புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி உள்ள போனீங்க அப்படின்னா பவர் வந்து ஒரு டைட்டானிக் படம்லாம் பார்த்துருப்பீங்க. டைட்டானிக் படம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹை ஸ்பீட்ல போகணும் அப்படின்னு உடனே நெருப்பு அள்ளி கொட்டுவாங்க, அது பார்த்தோன்னா சுத்தி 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 போகும் கரெக்டா. ஸோ தட் இஸ் கால்டு ஷாஃப்ட். அந்த ஷாஃப்ட் வந்து மூவ் ஆகுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா மிஷினுக்கு வந்து பவர் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷாஃப்ட் அப்படின்றதுல வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் தான் என்ன அப்படின்னா ஆப்போசிட் இன் ஃபோர்ஸ், ரெண்டு பக்கமும் ஃபோர்ஸ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கும். ஸோ அதனால என்ன, ஸோ இதில் மட்டும் அதாவது என்ன சொல்றது, டார்ச்சர்லயுமே வந்து மூமெண்ட் இருக்கும். இது வந்து நிறைய விஷயங்களுக்கு யூஸ் ஆகுது. ஸோ உங்க வீட்டுல இருக்க வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுல கூட என்ன ஃபோர்ஸ் இருக்கும்னா டார்க் அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ் தான் இருக்கும். ஸோ ட்விஸ்டிங் மூமெண்ட் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஆப்போசிட்டா ஒரு ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அதுல டெவலப் ஆகிற மூமெண்ட் தான் ட்விஸ்டிங் மூமெண்ட், ரைட்? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இழுக்கவும் செய்யாது, அழுத்தவும் அழுந்து என்ன சொல்றது அழுத்தமாகி உடையவும் செய்யாது. என்ன ஆகும் அப்படின்னா சுத்துறப்போ ஒரு அளவுக்கு தான் அதால சுத்த முடியும். ஒரு இரும்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல சுத்தணும் அப்படின்னா என்ன ஆயிரும், பிரேக் ஆயிரும். ஸோ அதுக்கு பேர் தான் என்ன ஃபெயிலியர்னா ஷியர் ஃபெயிலியர். நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு பக்கமும் ஃபோர்ஸ் கொடுத்து இழுக்கிறாங்க, ரெண்டு பக்கமும் இந்த பிளேட் இருக்கு, இந்த பிளேட்டை வந்து நான் ஒரு போல்ட்டால கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஃபோர்ஸ் கொடுக்குறப்ப என்ன ஆகுது, இந்த போல்ட் வந்து ரப்சர் ஆகி உடையுது. சரி ஓகே, இது ஒரு பாயிண்ட். ஒரே ராடு தான், இந்த ராடை ஒரு பக்கம் நான் இப்படி சுத்துறேன், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படி சுத்துறேன். இப்படி சுத்துறப்போ ஒரு அளவுக்கு தான் அந்த ராட் தாங்கும். இதுக்காக என் கையில பிடிச்சி இதை நான் சுத்திட்டு இருக்க முடியாது. ஆமாவா, இதே ஒரு ஜவ்வு மிட்டாய் எடுத்துக்கோங்க, ஜவ்வு மிட்டாய் இப்படி திரிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா ஒரு பக்கம் பிக்சடா வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கம் சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் சின்ன சின்னதா வரும், நடுவில் சின்னதா ஆகும், கடைசியில ரெண்டா உடஞ்சு போயிடும். தட் அதுதான் வந்து டார்ஷனுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஜவ்வு மிட்டாய். ஸோ ஷியரிங் ஸ்ட்ரெயின் அப்படின்னா என்ன, ஷியரிங் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சுத்துறப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராஸ் செக்ஷனல் ஏரியால என்ன ஆகுது, நெக் ஃபார்மேஷன் ஆகுது. அப்போ வந்து அந்த லேட்ரல் லேட்ரல் டைமென்ஷன்ல என்ன ஆகுது, சேஞ்ச் ஆகுது. ஸோ சேஞ்ச் இன் டைமென்ஷன் பை ஒரிஜினல் டைமென்ஷன், தட் இஸ் கால்டு ஷியர். ஏன்னா ஃபெயிலியரே வந்து பாத்தீங்கன்னா ஷியர் ஃபெயிலியர் தான் நடக்குது. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் தாங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த மெட்டீரியலுக்கு என்ன மாடுலஸ் இருக்கணும், ஷியர் மாடுலஸ் கண்டிப்பா இருக்கணும், சரியா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிள் ஆஃப் ட்விஸ்ட். நான் ஒரு ஆங்கிள்ல அதை வச்சிருக்கேன், பட் ஃபோர்ஸ் கொடுத்ததுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த நான் கொடுத்த மெம்பரே வேற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நான் என்னோட ஃபோர்ஸ் அந்த மாதிரி. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த மூமெண்ட் வந்து என்ன ஆங்கிள்ல வந்து கிரியேட் ஆகும், டெவலப் ஆகும், அதுக்கு பேர் தான் ஆங்கிள் ஆஃப் ட்விஸ்ட். ஸோ டார்ஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டார்ஷன் தெரியாம எதையுமே நம்மளால என்ன செய்ய முடியாது, மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. ஸோ டார்ஷன் வந்து நம்ம இன்டெப்தா படிக்க வேண்டிய ஒரு டாபிக், எஸ்பெஷலி ஃபார் ப்ரொடக்ஷன் அண்ட் மேனுஃபேக்சரிங். ஸோ அடுத்த டாபிக் ஸ்ப்ரிங்ஸ். ஸ்ப்ரிங்ஸ் வந்து நீங்க எங்க பார்த்துருப்பீங்க அப்படின்னா பென்ல இருக்கும். நீங்க உங்களோட ஸ்லாங்ல சொல்லணும்னா நான் அப்படித்தானே சொல்லி வந்திருப்பேன், என்ன அப்படின்னா டிக் டிக் பென்னு சொல்லுவீங்க கரெக்டா. ஸோ அந்த பென்ல உள்ள பாத்தீங்கன்னா நிப்பு கிட்ட வந்து ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், அவ்வளவுதான் நமக்கு ஸ்ப்ரிங்கை பத்தி தெரியும்.
பட் நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது தெரியாது. உங்களோட பைக்ல இருக்கும், பைக்ல வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து இருக்கும் ரைட், அதை வந்து நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னா ஷாக் அப்சர்வர் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலி அது என்ன, ஸ்ப்ரிங். ஸோ ஸ்ப்ரிங்கோட பர்பஸ் வந்து எதுக்காகனே நிறைய பேர் தெரியாம இன்ஜினியரிங்கும் முடிச்சு வேலைக்கும் போயிடுவாங்க. பட் ஆனா மெக்கானிக்கல் ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங் இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷாக் அப்சர்வர்ன்றது நீங்க ப்ரொடியூஸ் பண்ற எல்லாத்துலயுமே இருக்கு, ஈவன் வாட்டர் ஹீட்டர்ல கூட. அப்புறம் எப்படி நம்ம ஸ்ப்ரிங் படிக்காம இதெல்லாம் பண்ண முடியும்? ஸோ ஸ்ப்ரிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா சிவிலும் ஸ்ப்ரிங்ஸ் படிப்பாங்க, சிவில் ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்ப்ரிங்ஸ் படிப்பாங்க. எதுக்காக படிக்கணும்னு தெரியாம படிப்பாங்க. ஏன், நீங்க எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் பில்டிங்னு கட்டுறீங்களே கீழே என்ன வச்சிருக்காங்க, ஸ்ப்ரிங்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்ப்ரிங் இருக்கிறதுனாலதான் என்ன ஆகுதுன்னா அந்த எர்த்குவேக்கோட வைப்ரேஷனை இழுக்க முடியுது. இல்லை அப்படின்னா வீடு அப்படின்றதுக்குள்ள உடஞ்சு போயிடும். அந்த மாதிரி நிக்கோபார்ல எல்லாம் டெய்லி எர்த்குவேக் வருது, அதுக்காக டெய்லி வீடு இடிஞ்சிட்டு இருக்கா, டெய்லி அவங்க கட்டிட்டு இருக்காங்களா, கிடையாது. ஸோ ஸ்ப்ரிங்ஸ் இல்லாம எந்த ஒரு ஃபீல்டுமே கிடையாது. அதனாலதான் நம்ம எல்லாருமே என்ன படிச்சுட்டு இருக்கோம், ஸ்ப்ரிங்ஸ் ஸ்ப்ரிங்ஸ் ரிலேட்டடான டாபிக்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஸ்ப்ரிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கைண்ட் வந்து ஹெலிக்கல் ஸ்ப்ரிங். ஹெலிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் காயில்டு ஸ்ப்ரிங் இருக்கு, ஓப்பன் காயில்ட் ஹெலிக்கல் ஸ்ப்ரிங், க்ளோஸ்லி காயில்டு ஹெலிக்கல் ஸ்ப்ரிங். உங்க வண்டியில இருக்கிற ஷாக் அப்சர்வர் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் காயில்டு. ஓப்பன் காயில்டு அப்படின்னா இந்த இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், காயில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காயிலுக்கும் இன்னொரு காயிலுக்கும் நடுவில் என்ன இருக்கு, ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா இது ஓப்பன் காயில்டு. அப்போ உங்களோட ஷாக் அப்சர்வர் என்ன ஸ்ப்ரிங்னு கேட்டா இனிமேல் என்ன சொல்லுவீங்க, ஓப்பன் காயில்டு ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்னு சொல்லுவோம் ரைட். ஸோ அப்போ க்ளோஸ்லி காயில்டு ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்னா என்ன? ஸோ அப்போ வந்து பர்பஸ் இருக்கு. என்ன பர்பஸ் அப்படின்னா, தராசு பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த தராசெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூடையெல்லாம் வந்து இப்போ நீங்க ஏறி நிற்கிறீங்களே வெயிட் மிஷின் அந்த மாதிரிலாம் அளக்க மாட்டாங்க. ஒரு நெல் கூட உனக்கு வந்து போய் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு வெயிங் மிஷினை வந்து ஒரு ஸ்ப்ரிங்ல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க ரைட். ஸோ அந்த ஸ்ப்ரிங்ல ஏற்றி மாத்தினோடனே என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ஒட்டி ஒட்டி இருக்கிற அந்த ஸ்ப்ரிங் வந்து பாத்தீங்கன்னா மூடையை தூக்கி வச்சோடனே இழுத்து கொடுக்கும். ஸோ அங்க யூஸ் பண்ற ஸ்ப்ரிங்லாம் என்னது, க்ளோஸ்லி காயில்டு. ஸோ ஒவ்வொரு ஸ்ப்ரிங்குக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்கு ரைட். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ ஸ்ட்ரெஸ்டு கூட என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கம்பியை சுத்தி வச்சுதான் பண்றாங்க. ஸோ லைக் அ ஸ்ப்ரிங், ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ்லாம் எப்படி செய்யறாங்க, ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க மாதிரி என்ன செஞ்சிருவாங்கன்னா கம்பியவே சுத்திடுவாங்க ரைட். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஸோ ஸ்பைரல் ஸ்ப்ரிங்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கும். என்ன அப்படின்னா கீழே வந்து இந்த வாட்டர் டேங்க் கட்டுறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைரல் ஸ்ப்ரிங்ஸ் இருக்கும் ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லீவ் ஸ்ப்ரிங்ஸ். லீவ் ஸ்ப்ரிங்ஸ் வந்து நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னா ட்ரக்கு, லாரி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கீழே பாத்தீங்கன்னா லீவ் ஸ்ப்ரிங் இருக்கும். இந்த லீவ் ஸ்ப்ரிங்க இந்த இதை பார்த்துக்கோங்க, இந்த லீவ் ஸ்ப்ரிங் எக்ஸாக்டா இதே மாதிரி எங்க இருக்கும்னா லாரிக்கு கீழே இருக்கும், ட்ரக்குக்கு கீழே இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா லாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி லோடை தூக்கிட்டு போகிற ஒரு டிரான்ஸ்போர்ட் ரைட். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் வந்து கேரி ஓவர் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி மல்டி லேயர்டு ஸ்ப்ரிங் இருந்தால் மட்டும்தான் லோடு வந்து ஈவனாக எங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும், டயருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஸோ அதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் ஸ்ப்ரிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் போக போகிறோம். என்ன அப்படின்னா ஃப்ளக்ஷர். ஸோ ஃப்ளக்ஷர் பற்றி தெரியல அப்படின்னா இன்ஜினியரிங் ஃபீல்டில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து டெய்லி போகிறீங்க, உங்களோட ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் என்ன இருக்குது, ஒரு லேம்ப் போஸ்ட் இருக்கும், ஸ்ட்ரீட் போஸ்ட் இருக்கும், ஸ்ட்ரீட் லேம்ப் போஸ்ட். ஸோ அது கூட என்னன்னா ஒரு பீம். ஸோ ஃப்ளக்ஷர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் மெம்பர். அந்த பெண்டிங் பர்பஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெண்டிங்கை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஃப்ளக்ஷர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எந்த மெம்பர் எல்லாமே வந்து பெண்ட் ஆகுதோ அந்த மெம்பரை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ஃப்ளக்ஷரல் மெம்பர் அப்படின்னு சொல்றோம். ஸோ எந்த இன்னொருக்கு சொல்றேன், எந்த மெம்பர் எல்லாமே பெண்ட் ஆகுதோ அந்த மெம்பர் நம்ம என்னென்னு சொல்றோம், ஃப்ளக்ஷரல் மெம்பர் ரைட். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஈவன் அந்த ஸ்ட்ரீட் லேம்ப் போஸ்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீமோட எக்ஸாம்பிள் தான் ரைட். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா இங்க வந்து பாருங்க, ஒரு ஸ்ட்ரீட் லேம்ப் போஸ்ட் இருக்கு. இதை வந்து ஸ்ட்ரீட் லேம்ப் போஸ்ட்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா காத்து கூட ஒரு லோடு தான் ரைட். ஸோ அந்த காத்து அடிக்கிறதுனால இந்த பீம் என்ன ஆக சான்சஸ் இருக்கு, இப்படி டில்ட் ஆக சான்சஸ் இருக்கா, இப்படி டில்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீம்ல அப்ளை ஆகிற லோடு. ஸோ நம்ம வந்து இப்போ எத்தனையோ ப்ராப்ளம் டிசைன் பண்ணியிருக்கலாம், ஒரு பீம் இருக்கு அதுல இத்தனை லோடு ஆக்ட் ஆகுது, இப்படி லோடு ஆக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு.
அப்ளிகேஷன் ஓரியன்டா படிங்க. ஸோ பீம் அப்படின்னா சிம்பிளி சப்போர்ட் பீம்னா இப்படிதான் இருக்குமா ரைட். ஸோ இதுல வந்து லோடு 3 கிலோமீட்டர் பர் மீட்டர்னு கொடுத்துங்க. அப்ப ரியலா அதுல வர லோடு எப்படி இருக்கும், எங்க இருந்து அதை டிரான்ஸ்ஃபர் ஆகும், எப்படி வரும் யோசிங்க ரைட். ஸோ இந்த இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் ஆஃப் பீம்ஸ். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏரோப்ளைனோட விங் கூட என்னன்னு சொல்றாங்க, ஒரு பீம் லைக் ஸ்ட்ரக்சர் தான் சொல்றாங்க ரைட். இதுக்கு சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரோடைனமிக்ஸ் ரைட். அந்த கீழே இருக்கிற அந்த அந்த ஏர் ஃபோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஏர் தான் வந்து என்னது இதோட சப்போர்ட்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டில்ட் ஆகாம ஸ்ட்ரெயிட்டா பறக்குது அப்படின்னா எப்படி முடியும், இதோட பேலன்ஸ், இதோட பேலன்ஸ் இல்ல அப்படின்னு சொன்னா என்ன ஆகாது, ஏரோப்ளைன் ஸ்ட்ரெயிட்டா பறக்காது. ஸோ என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்கு பீம்ல வந்து, என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டிம்பர் பீம், டிம்பர் பீம் இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டில் இருக்கிற உங்க எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஆஃபீஸ் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காங்க்ரீட், அதாவது ரெயின்ஃபோர்ஸ் சிமெண்ட் காங்க்ரீட் பீம் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீம், இது இதில் இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் பீம்ஸ் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்க்ரீட்லேயுமே நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டோம். என்ன அப்படின்னா ப்ரீகாஸ்ட் காங்க்ரீட், அடுத்து வந்து ப்ரீ ஸ்ட்ரெஸ்டு காங்க்ரீட், அந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து செக்ஷன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சுற்றி இருக்க ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ரெக்டாங்குலர் பீம்ஸ் இருக்கும், இல்லைன்னா ஸ்கொயர் பீம்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வேறு என்னென்ன செக்ஷன் இருக்குது, ஸ்டீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ செக்ஷன், டி செக்ஷன். ஸோ ப்ரீ ஸ்ட்ரெஸ்டு காங்க்ரீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டி செக்ஷன் பீம் எல்லாம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பீம்ஸில் வந்து வேரியஸ் செக்ஷன்ஸும் இருக்குது, வேரியஸ் மெட்டீரியல்ஸும் இருக்குது. ஸோ எல்லா மெட்டீரியலுக்கும் என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்கணும் அப்படின்றதே நம்ம இப்போ பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் லோட்ஸ், டைப்ஸ் ஆஃப் லோட்ஸ் வந்து டெஃபினட்டாக நம்ம கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா point load, uniformly distributed load. இது வந்து நம்ம UDL அப்படின்னு சொல்லுவோம், distributed load, uniformly varying load, இந்த மாதிரி நிறைய கைண்ட்ஸ் இருக்கு ரைட். ஸோ இது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா UDL சொல்லி யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட்னா என்னன்னே தெரியாது, சில பேர் கேட்டால் யோசிப்பாங்க. ஸோ யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட்னா என்ன, பாயிண்ட் லோட்னா என்ன, ஒரு பீம்ல வந்து ஏதாவது ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகுது அப்படின்னா அது வந்து பாயிண்ட் லோடு. இப்போ ஒரு டெஸ்க் எடுத்துக்கோங்க, அந்த டெஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சப்போர்ட் இருக்கு. அந்த சப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல போய், அதாவது அந்த டெஸ்க்ல ஒருத்தர் மட்டும் ஒரு இடத்துல போய் நிக்கிறீங்கன்னா நீங்க வந்து பாயிண்ட் லோடு. இதே வந்து அதே டெஸ்க்ல நீங்க படுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட். உங்க லோடு என்ன ஆகுது, அந்த என்டையர் டெஸ்க்லயும் யூனிஃபார்மா டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு அர்த்தம் ரைட். ஸோ இன்னொன்று வந்து சொல்றேன், அது வந்து யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட்னா டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் நீங்க சேம் லெவலா இருக்கணும், அந்த கிராஸ் செக்ஷன் கூட வேரி ஆகக்கூடாது. ஸோ அப்படி யாருமே இருக்க மாட்டோம். ஸோ இப்போ யூனிஃபார்ம்லி வேரியிங் லோட்னா என்னன்னு சொல்கிறேன். ஸோ யூனிஃபார்ம்லி வேரியிங் லோட்னா சீரியஸாக அதுக்கு எக்ஸாம்பிள் நாம தான், ஒரு கட்டிலாக இருக்கட்டும் ஒரு டெஸ்க்காக இருக்கட்டும், அதுமாரி நம்ம ஏறி படுத்தோம்னா நம்ம தலை வெயிட்டு நம்மளோட வயிறு கிடையாது, நம்ம வயிறோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலில் இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே வேற வேற சைஸில் இருக்கப்போ அதோட வெயிட்டும் வேற வேற தான். நம்ம தான் யூனிஃபார்ம்லி வேரியிங் லோடுக்கு எக்ஸாக்ட் எக்ஸாம்பிள். ஸோ ஒரு இடத்துல வெயிட் கூடையும், ஒரு இடத்துல வெயிட் கம்மியாகவும் ரெடியூஸ் ஆகுது. இந்த இடத்துல ஒரு மாதிரி லோடு இருக்கும், இந்த இடத்துல ஒரு மாதிரி லோடு, இந்த இடத்துல ஒரு மாதிரி லோடு. ஸோ இது வந்து யூனிஃபார்ம்லி வேரியிங் லோடு. யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட்னா டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் சேம் லோடாக இருக்கும். இங்கே நான் எடுத்து பார்த்தேன்னா 2 கிலோ நியூட்டன் பர் மீட்டர் இருந்துச்சுன்னா இதில் எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் 2 கிலோ நியூட்டன் பர் மீட்டர் தான் இருக்கணும் அப்படின்னு யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோட். பாயிண்ட் லோட்னா என்டையர் பீம்ல ஒரு பாயிண்ட்ல மட்டும் ஆக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா பாயிண்ட் லோட் ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம் அண்ட் பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம். நிறைய பேர் மனப்படமா வச்சிருப்பாங்க பாயிண்ட் லோடா ரெக்டாங்குலரா வரணும், பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம் ஷியர் ஃபோர்ஸ் அப்படின்னா டப்பா டப்பாவா வரணும், யூடியலா வட்டமா வளைவா கர்வா வரணும், இல்லை அப்படின்னா ரெண்டு ட்ரையாங்கிளா வரணும், இப்படி மனப்படம் வச்சிருப்பாங்க. ஆனா அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து மக பண்ணோம் அப்படின்னா பரவாயில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் யாருக்கு அப்படின்னா சிவில் இன்ஜினியர்ஸ், இது இல்லாமல் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிம்பிளி சப்போர்ட்டடு பீம்ல ஒரு பாயிண்ட் லோட் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த பாயிண்ட் லோடோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ நியூட்டன் ரைட். இந்த 10 கிலோ நியூட்டனை வந்து இது வந்து 5 மீட்டர்
சரியா? இந்த பாயிண்ட் லோடு எங்க ஆக்ட் ஆகுது அப்படின்னா எக்ஸாக்டா 2.5 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஆக்ட் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது சென்ட்ரல் பாயிண்ட் லோடுன்னு அர்த்தம், கரெக்டா? அப்ப இந்த 10 கிலோ நியூட்டனை எது தாங்குது? இந்த ரெண்டு சப்போர்ட்டும் தாங்குது, கரெக்டா? அப்ப இந்த 10 கிலோ நியூட்டனை எப்படி ஷேர் பண்ணிக்கிறோம்? உங்க வீட்டுல வந்து உங்க அம்மா ஒரு சாக்லேட் கொடுக்குறாங்க, நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு பாதி பாதியா தானே எடுத்துக்குவீங்க, அதே கான்செப்ட் தான். இப்ப 10 கிலோ நியூட்டன்னா இது 5 கிலோ நியூட்டன் எடுத்துக்கிறோம், இது 5 கிலோ நியூட்டன் எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா இங்க டிஸ்டன்ஸும் சேமா இருக்கிறதுனால நான் சொல்றேன். டிஸ்டன்ஸ் வேற வேறையா இருந்துச்சுன்னா ஷேரிங்கும் வேற வேறையா இருக்கும், ரைட்? சோ இது வந்து 5 கிலோ நியூட்டன், இது வந்து 5 கிலோ நியூட்டன். அப்ப ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருந்து எடுத்துக்காங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருந்து எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, 5 கிலோ நியூட்டன் ஏறுது, ஆமாவா? பிளஸ் 5 கிலோ நியூட்டன் ஏறிடுச்சு. அடுத்து இங்கிருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேரியேஷனும் இல்லை, ஏதாவது ஒரு இன்ட்ரப்ஷன் இருக்கா நமக்கு? கிடையவே கிடையாது. இங்கிருந்து 2.5 மீட்டருக்கு எனக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் கிடையாது, நான் வாடகை 2.5 மீட்டருக்கு போயிட்டே இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தா 10 கிலோ நியூட்டன், அப்போ ஏற்கனவே எனக்கு ஒரு பிளஸ் 5. இங்க வந்து பாத்தீங்கன்னா -10ன்றப்ப -5, அப்ப எங்க போயிடும், பேஸ் லைனுக்கு கீழே. இதுக்கு பேர் என்னது, பேஸ் லைன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன், ஏ பாயிண்ட் எடுத்துக்கிட்டேன். ஏ பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் மேல ஏறிச்சு, ஸோ மேல ஏறிட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2.5 மீட்டருக்கு எனக்கு எந்த இடவழியும் கிடையாது, போயாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு -10 கிலோமீட்டர், ஏ மைனஸ்னா கீழ் நோக்கி போகுது. அப்ப மைனஸ்னா +5 -10 அப்படின்னா -5, அப்ப -5னா பேஸ் லைனுக்கு கீழே. சரி, இது வந்து -5. ஸோ இங்கேயும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டருக்கு எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே 5 கிலோமீட்டர் ஏறுது. ஏறி பார்த்தேன்னா எனக்கு பீம் முடிஞ்சு போச்சு, கரெக்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம் ஃபார் அ பாயிண்ட் லோடு. சரி, இதை வச்சு நான் என்ன தெரிஞ்சுக்க போகிறேன், எந்த இடத்துல ஷியர் ராடு கொடுக்கணும், எந்த இடத்துல ஷியர் ராடு கொடுக்கக்கூடாது, இந்த இடத்துல ஷியர் வந்து 0, ஷியர் இந்த இடத்துல 0 இருந்துச்சுன்னா இந்த இடத்துல மொமெண்ட் வந்து அதிகமா இருக்கும், மொமெண்ட் எந்த இடத்துல அதிகமா இருக்கும் அந்த இடத்துல கம்பிய கீழ் நோக்கி கொடுக்கணும், எந்த இடத்துல மொமெண்ட் மைனஸ்ல இருக்கோ அந்த இடத்துல வந்து மொமெண்ட் கம்பிய வந்து மேல் நோக்கி கொடுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் முடியும். அப்புறம் 4 வருஷம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்க முடியாது அங்க உட்காந்து, ரைட்? ஸோ அப்ப இதுக்கு வந்து பெண்டிங் மொமெண்ட் எப்படி, ஒரு சிம்பிளி சப்போர்ட்டட் பீம்ல சேம் சென்ட்ரல் பாயிண்ட் லோடு இருந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு சிம்பிளி சப்போர்டட் பீம்னா சப்போர்ட்ல வந்து மொமெண்ட் 0 அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நாட் ஒன்லி ஃபார் சிவில் இன்ஜினியர்ஸ், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்க்கும் தெரியும் மொமெண்ட் வந்து சப்போர்ட்ல வராது, சிம்பிளி சப்போர்ட்ல வராதுன்றது தெரியும், ரைட்? அப்ப மொமெண்ட் எங்க வரும் மேக்சிமமா, எந்த இடத்துல லோடு மேக்சிமமா இருக்கும் அந்த இடத்துல என்ன வரும், மொமெண்ட் மேக்சிமமா இருக்கும். அப்ப இங்கேயும் 0, மொமெண்ட் வந்து லோட் ஆக்ட் ஆகிற இடத்துல பெருசா இருக்கும், இந்த இடத்துலயும் 0. ஸோ இந்த மொமெண்ட் அதிகமாக ஒரு மொமெண்ட் வந்து லோடு கீழே இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது எவ்வளோ, ரைட்? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே W இருந்தது, அப்போனா இது எவ்வளோ தாங்கும், W/2, இது வந்து W/2, கரெக்டா? இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த்துன்னு எடுத்துட்டோம்னா இது L/2, இது L/2, ரைட்டா? அப்போ எனக்கு மொமெண்ட் எந்த இடத்துல வேணும், இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல வேணும். அப்போனா இந்த இடத்துல விரலை வச்சுக்கோங்க, இந்த இடத்துல நான் விரல வச்சிருக்கேன். ஸோ லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடு வந்தாலும் சரி, லெஃப்ட் சைடு எடுத்தாலும் சரி, ரைட் சைடு எடுத்தாலும் சரி, ஸோ மொமெண்ட்னால என்னது, ஃபோர்ஸ் இன்டூ டிஸ்டன்ஸ். இந்த இடத்துல நான் வச்சுக்கிட்டேன்னா எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு லோடு தான் இருக்கு, அந்த லோடு தான் W/2, ஒரு டிஸ்டன்ஸ் தான் இருக்கு, அது L/2. இப்போ லோடு இன்டூ டிஸ்டன்ஸ் அவ்வளோதான். இந்த பாயிண்ட்ல எனக்கு மொமெண்ட் வேணும்னா ஏதாவது ஒரு பக்கம், ஒன்று லெஃப்ட் ஹேண்டு, இன்னொன்று இல்லைன்னா ரைட் ஹேண்டு. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் எடுத்தேன்னா W/2 × L/2. So M is equal to W/2 × L/2 is equal to WL/4. மொமெண்ட் கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும், அந்த மொமெண்ட் மேக்சிமமா எங்க வரணும் வரும்ன்றதும் தெரிஞ்சிருக்கணும். மொமெண்ட் அதிகமா இருந்தா கம்பி என்ன செய்யணும், மொமெண்ட் இல்லவே இல்லைன்னா என்ன செய்யணும், மொமெண்ட் பாசிட்டிவா இருந்தா என்ன செய்யணும், மொமெண்ட் நெகட்டிவா இருந்தா என்ன செய்யணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ பெண்டிங் ஈக்குவேஷன் இல்லாம எந்த ஒரு ஃப்ளக்சர் மெம்பரும் நம்மளால டிசைன் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பெண்டிங் ஈக்குவேஷன்னா M/I இஸ் ஈக்குவல் டு F/Y இஸ் ஈக்குவல் டு E/R. இதுதான் பெண்டிங் ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ல கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான குவேஷன். ஆனால் இந்த ஈக்குவேஷன் ரொம்ப பேருக்கு மனப்பாடம் பண்ண முடியாது. M/I ஆ, F/Y ஆ, R/E ஆ, Y/F ஆ, இந்த மாதிரி.
ஸோ இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் ட்ரிக் இருக்கு. என்ன அப்படின்னா, மே ஐ ஃபூல் யூ எலிசபெத் ராணி, மே ஐ ஃபூல் யூ எலிசபெத் ராணி, இப்படி மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா எம் பை ஐ எஃப் பை ஒய் இபை ஆர் ஈஸியாக ஞாபகம் வந்துட்டு போகுது. மே ஐ ஃபூல் யூ எலிசபெத் ராணி இப்படி படிச்சீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் 60 வயசுல கேட்டாலும் உங்களுக்கு மறக்காது. ஏன்னா நான் வந்து பிஇ படிக்கிறப்ப இப்படி தான் மனப்பாடம் பண்ணேன், மே ஐ ஃபூல் யூ எலிசபெத் ராணி எம் பை ஐ எஃப் பை ஒய் இபை ஆர். மறக்கலை எனக்கு, இப்போ வரைக்கும் மறக்கலை, நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், இங்கே என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் மறக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ளக்ஷன். ஒரு ஃப்ளக்சரல் மெம்பர் அதில் மூமெண்ட்டு, ஷியர் ஃபோர்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ சேம் லைக் தட் டிஃப்ளக்ஷன் இஸ் ஆல்சோ வெரி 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 இம்பார்ட்டண்ட். உங்கள் தலைக்கு மேலே ஒரு பீம் இருக்குது, கரெக்டா? உங்கள் தலைக்கு மேலே ஒரு பீம் இருக்குது, இந்த பீம் வந்து டிஃப்ளக்ட் ஆகுமா? அஃப்கோர்ஸ் ஆகும், ஏன்னா அந்த பீமுக்கு மேலே தான் ஸ்லாப் இருக்கேன். ஸோ இப்போ ஸ்லாப் இருக்குது அப்படின்னா டிஃப்ளக்ட் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும், ஏன்னா அதானே ஃபோர்ஸு, ஸ்லாப்ன்றதானே ஒரு பீமுக்கு ஃபோர்ஸ். அப்போ இது இப்படி டிஃப்ளக்ட் ஆகுது. இப்படி படத்தில் ஒரு லைன் ஸ்கெட்சாக வரைகிறப்ப டிஃப்ளக்ஷனாக நமக்கு ஒன்றும் தெரியலை, ரைட்? இதே வந்து நீங்கள் உட்காந்துருக்க இடத்துக்கு தலை கிட்ட வந்துருச்சு, அந்த பீம் தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து சேஃபாக சேஃப் இல்லையா? சேஃப் இல்லை தானே. ஸோ தட் அதனால தான் டிஃப்ளக்ஷன் வந்து ரொம்ப கிளியராக படிக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு பீமை டிசைன் பண்ணுறப்போ டிஃப்ளக்ஷன் வந்து ஒரு செக் பண்ணுவோம், ரைட்? ஸோ ஒரு சிம்பிளி சப்போர்ட்டட் பீம்ல யூடிஎல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு டிஃப்ளக்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா 5WL/4/384EI இந்த மாதிரி ஃபார்முலாஸ்லாம் இன்னும் நீங்கள் ஃபியூச்சரில் படிப்பீங்க. ஸோ இதை வந்து நம்ம செக் பண்ணணும். என்ன அப்படின்னா, இந்த டிஃப்ளக்ஷன் அந்த பீம்ல ஆக்ட் ஆகிற லோடு, அந்த பீமோட லென்த்து, அந்த பீமோட யங்ஸ் மாடுலஸ், மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி, மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, இதெல்லாம் போட்டு கால்குலேட் பண்ணுறப்போ ஒரு வேல்யூ வரும். இந்த வேல்யூ 20 mm விட கம்மியாக இருக்கு. இந்த வேல்யூ 20 mm விட கம்மியாக இருக்கு அப்படின்னா நீ கட்ட போகிற பில்டிங் சேஃப் அண்ட் செக்யூர். அப்படி இல்லைன்னா அது சேஃப் கிடையாது. எனக்கு வர்ற டிஃப்ளக்ஷன் 40 mm வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பில்டிங் பிளான் அப்ரூவல் ஆகாது, உங்கள் டிசைன் அப்ரூவல் ஆகாது. 40 mm வரக்கூடாது. 20 mm என்னது? ஜஸ்ட் 2 cm. உங்கள் ஸ்கேலில் 2 cm, 2 cm தான் அலவுடு. ஈவன் டிஃப்ளக்ஷன் செக் ஈக்குவல் டு 20 mm வந்தால் கூட சாட்டிஸ்ஃபைடு தான் டிசைன், அதை விட கம்மியாக தான் வரணும். 14 mm, 15 mm, 1 cm, இல்லைன்னா 10 mm, அப்படி வந்தால் உன்னோட பில்டிங் சேஃப், இல்லை அப்படின்னா சேஃப் கிடையாது. ஸோ இந்த டிஃப்ளக்ஷனை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ அந்த மெத்தட் தான் டபுள் இன்டகிரேஷன் மெத்தட், மெக்கானிஸ் மெத்தட், மொமெண்ட் ஏரியா மெத்தட், கான்ஜுகேட் பீம் மெத்தட். இந்த மெத்தட் தான் நம்ம படிக்க போகிறது இல்லையே மேம், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க? எஸ் அஃப்கோர்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, லைக் ஸ்டாட்ரோ, டெக்லா, எவ்வளோ சாஃப்ட்வேர்ஸ் படிக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க அட்லீஸ்ட் இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குன்னு. ஸோ இந்த சாஃப்ட்வேர்ஸ்க்குள்ள ப்ரோக்ராம் எதை பேஸ் பண்ணி இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மெத்தட்ஸ் தான், முக்கியமாக டபுள் இன்டகிரேஷன் மெத்தட். ஸ்டாட்ரோக்குள்ள இருக்கிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ளக்ஷன் கேல்குலேட் பண்ணுறதுக்கு டபுள் இன்டகிரேஷன் மெத்தட். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி பேசிக் திங். ஸோ ஒரு டிஃப்ளக்ஷன் ஒரு செக் பண்ணணும் ஒரு டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ டபுள் இன்டகிரேஷன் மெத்தட் வச்சு எப்படி டிஃப்ளக்ஷனை கேல்குலேட் பண்ணுறது? அதே மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டிஃப்ளக்ஷன் இஸ் ஈக்குவல் டு 5WL/4/384EI. இந்த ஃபார்முலா அரைவ் பண்ணதே பை யூஸிங் டபுள் இன்டகிரேஷன் மெத்தட் தான். ஈவன் மெக்கானிஸ் மெத்தடில் யூஸ் பண்ணாலும் சேம் ஃபார்முலா தான் ரிப்பீட் ஆகும். மொமெண்ட் ஏரியா மெத்தட்னாலும் சரி, கான்ஜுகேட் பீம் மெத்தட்னாலும் சரி, எந்த மெத்தடில் ஒரு சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் வித் யூடிஎல் கால்குலேட் பண்ணாலும் ஃபார்முலா இப்படி தான் இருக்கும், ரைட்? ஃபைனலி நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் அப்படின்னா அதில் வந்து என்னென்ன இருக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். என்னென்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்கணும், என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்து வாங்கணும், எப்படி ஃபோர்ஸ் அப்ளை பண்ணால் அது எப்படி டீஃபார்ம் ஆகும், எப்படி ரியாக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம், ஈவன் டிஃப்ளக்ஷன் வரைக்கும் பார்த்தோம். ஸோ ஃபைனலி ஃபெயிலியர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, ஒரு மெட்டீரியல் வந்து எப்படியெல்லாம் ஃபெயில் ஆகும் அப்படின்றதுக்கு நிறைய பேர் தியரிஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேங்கைன் அப்படின்றவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு மெட்டீரியல் ஃபெயில் ஆகுது அப்படின்னா அதில் வந்து மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் எந்த பக்கம் ஆக்ட் ஆகுது, மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் ஆக்ட் ஆகிற பக்கம் தான் ஃபெயிலியர் நடக்கும், ரைட்?
ட்ரெஸ்கா அவர் என்ன பண்ணாருன்னா, எந்த இடத்துல ஷியர் ஆகுதோ அந்த இடத்துலதான் ஃபெயிலியர் ஆகும், ரைட்? ஸோ அதே மாதிரி சென் வெனாண்ட் என்ன சொன்னாருன்னா, பிரின்சிபல் ஸ்ட்ரெயின்னால தான் ஒரு மெட்டீரியல் ஃபெயில் ஆகுது. ஹேய் என்ன சொன்னாருன்னா, ஒரு மெட்டீரியல்ல இருக்க அத்தனை டோட்டல் ஸ்ட்ரெயின் எனர்ஜியும் இது பண்ணும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஃபெயிலியர் லோடுக்கு ஈக்குவலா இருக்கு, ரைட்? ஸோ அடுத்து வந்து வான் மைசஸ் என்ன சொன்னாருன்னா, ஒரு மெட்டீரியல்ல இருக்கிற டோட்டல் ஸ்ட்ரெயின் ஷியர் ஸ்ட்ரென் எனர்ஜி வந்து தான் ஒரு ஃபெயிலியருக்கு காரணமா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தியரி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க ஒரு மெட்டீரியல் எப்படி ஃபெயில் ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒவ்வொருத்தரும் அத்தனை தியரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்டபிள் தியரி. ஸோ இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் எப்படி வாங்கணுன்றதுல இருந்து, ஒரு மெட்டீரியல் எப்படி ஃபெயிலியர் ஆகுன்றதுல இருந்து எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ தீஸ் ஆர் த பேசிக்ஸ் ஆஃப் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ். உங்களுக்கு ஏதாவது குவெஸ்சன்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி. Good evening everyone, I'm Vasant, a lecturer from production department. I'm here on behalf of organizing team to express vote of thanks. My heart fills with gratitude and respect to our distinguished guest, Ms. K. Divya, for not only sparing her valuable time for us, but also enlightening us with her commendable speech on the topic. Next, I would like to thank the torchbearer of this event, our principal, Dr. D.P. Rufus, for leading us. I am running out of words to express my thankfulness to the event organizers, Mr. Rajin Paulson, Mr. Jeremiah Rajkumar. Next, I would like to thank our HOD, Mr. Harihara Sudhan, for his effort to make this event a successful one. Up and above, let's not forget the backbone of this event, production department staffs and the viewers who made this event a successful one. Thank you, everyone.